ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலாஸ் இன்ஃபினிட்டி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா கிரேவி மாதிரி. அது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாமா? சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு வந்து 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் போட்டிருக்கிறேன். இது வந்து மிளகாத்தூளும் காஷ்மீரி மிளகாவும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை போட்டிருக்கிறேன். இதில் வந்து நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகா வந்து ஒன்லி கலர்ஸ்க்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போது ஒரு பேனில் 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் வெள்ளை எள் எடுத்திருக்கேன், வெள்ளை கலர் எள் எடுத்திருக்கேன், 3 கிராம்பு எடுத்திருக்கிறேன், ஒரு சின்ன பட்டை எடுத்திருக்கேன், 6-7 மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு காஷ்மீரி மிளகா பவுட்ரு அதில் சேர்க்கலை அப்படின்னா, இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதில் மிளகாவாக சேர்த்துக்கலாம். ஒரு 6 மிளகா காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து ஒன்லி கலருக்கு மட்டும்தான். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் 1/2 kg சிக்கனுங்கிறதுனால ஒரு சின்ன பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வரட்டும். இப்போ இதில் வந்து காஷ்மீரி மிளகாய் போட்டோம்னா ரெட் கலரில் இருக்கும். இது வந்து ஒயிட்டாக இருக்குது. இப்போது ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். நல்லெண்ணெயில் 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பிரியாணி எல்லாம் 2 போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா கொஞ்சம் 2 வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் சைஸில் 2 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்துருக்குறேன். அது நல்லா வதங்கட்டும். இப்படி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்க்கணும். கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கணும்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். இதில் வந்து எல்லாம் சேர்க்குறதுனால வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இது வந்து. இப்போ வந்து நம்ம வந்து மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படி கைவிடாமல் கிளறிக்கலாம். கீழேயும் பிடிச்சிடக்கூடாது. அதனால் வந்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போது பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம வந்து சிக்கனை எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா போயிடணும். பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வெந்து வரணும். அப்புறமா தான் இந்த சிக்கனை எடுத்து போடணும். போட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். 2-3 வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முடி போட்டு விடலாம். கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து வேகட்டும். அந்த ஆயிலெலாம் பிரியும், அந்த சிக்கனில் உள்ள தண்ணியவே விடும். அது வரைக்கும் கொஞ்சம் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி விட்டுட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சமும் நான் தண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கிரேவியை வேணாலும் கிரேவியை வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் இருக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான உப்பையும் கொஞ்சம் போட்டுடலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து சிம்மில் போட்டுடலாம். சிம்மில் போட்டுட்டு பார்க்கலாம் எப்படி இருந்துச்சுன்னு. பாருங்கள், இப்போவே சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு இறக்கிடலாம். இது வந்து என் பையன் வந்து கொத்தமல்லி எல்லாம் போடுறேன்னு சொன்னான். அவன் தான் இப்போ போட்டுட்ருக்கிறான். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டு பார்த்தா இந்த மாதிரி சூப்பராக கலர்ஃபுல்லான சிக்கன் கிரேவி ரெடியாக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இதில் வந்து நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாமே, பூரிக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.